ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு க்யூட்டான பேபி டால் தான் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அதுக்குள்ளே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க பார்த்துருவோம். இப்போ இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி நம்ம க்யூட்டான பேபி டாலை எல்லாம் எடுத்து வச்சுருவோம். இந்த ஷாப்பில் எல்லாமே இருக்குது. நல்லா சூப்பராக பேபி டால் இருக்குது. அவ்வளோ அருமை. இப்போ இந்த டால்ஸ் எல்லாம் நம்ம எடுத்து வெளியே வச்சுக்குவோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? டால்ஸ் ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப எனக்கு பிடிச்சது. அவ்வளோ அழகாக இருக்குது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? 6 பீசஸ் இருக்குது. அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொன்றையுமா எடுத்து வெளியே வச்சுருவோமா? இப்போ பார்த்திங்கன்னா இவங்க ரொம்பவே க்யூட்டாக இருக்காங்க. ஹேண்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக வளையுது. இப்போ பார்த்திங்கன்னா ஹேர் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. 2 ஜடை போட்டிருக்காங்க. இவங்க ஹேர் பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம பாட்டிமா மாதிரியே இருக்காங்க. அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்காங்க ஃப்ரெண்ட். கை பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக ஷேக் ஆகுது. கால் பார்த்திங்கன்னா அதுவுமே அவ்வளோ அழகாக போகுது. ரொம்பவே க்யூட்டாக இருக்காங்க. இவங்க பார்த்திங்கன்னா இவங்க தலையில் வந்து 2 குடுமி கொண்டை போட்டிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்காங்க இவங்களுமே. இந்த எல்லா பீஸுக்குமே அவ்வளோ அழகாக ட்ரெஸ் இருக்குது. இவங்க பார்த்திங்கன்னா 2 குடுமி வச்சுருக்காங்க. அவ்வளோ நீட்டாகவும் அவ்வளோ அழகாக இருக்குது. இவங்கெல்லாம் நம்ம ஷோவில் வந்து ஆக்ட் பண்ண போகிறவங்க. இவங்க பார்த்திங்கன்னா நம்ம லியா மாதிரியே இருக்காங்க. ஹேரு சூப்பராக இருக்காங்க ஃப்ரெண்ட். இவங்க பார்த்திங்கன்னா பஞ்சு மிட்டாய் சூப்பராக இருக்குது. பஃப்னு இருக்குது. இவங்களோட முடி சூப்பராக இருக்குது. இப்போ இதையெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட்டு வந்து ஹென் பார்பி பார்த்துருவோமா? இங்கே தாங்க நம்ம ஹென் பார்பி எப்படி இருக்காங்க. ஹென் பார்பி பார்த்திங்களா? ஆனால் பார்க்கறக்கு ரொம்ப அழகாக இருக்காங்க ஹென் பார்பி. அப்புறம் நான் சொல்கிற பாருங்கள். இப்போ வந்து நம்ம டால் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம பார்பி சூப்பராக இருக்காங்க இல்லையா? அழகாக இருக்குது. ஹேர் பார்த்திங்கன்னா கர்லி ஹேர் அவ்வளோ நீட்டாக. ஒவ்வொரு முடியும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக பிரிஞ்சு வந்த மாதிரி சூப்பராகவே இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த பார்பியை. இது கண்ணு பார்த்திங்கன்னா கண்ணில் அவ்வளோ அழகாக முடி. இந்த மாதிரி பார்பி என்கிட்ட கூட இல்லை. கண்ணில் முடியில்லாத பார்பி தான் வச்சுருக்கேன். அவங்க ஃபேஸும் பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டாக அழகாக அப்படி இருக்காங்க. சூப்பராக இருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த பார்பி. இவங்க ட்ரெஸ்ஸுமே நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம வேறு ட்ரெஸ் தான் போட்டு விட்டுக்குவோம். இந்த ட்ரெஸ்ஸில் வெல்க்ரோ ஒட்டியிருக்காங்க. காலும் பார்த்திங்கன்னா நல்லா ஷேக் ஆகுது. சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பார்பியை. இது ரொம்பவே சூப்பராக இருக்குது. கால் பார்த்திங்கன்னா நல்லா ரொட்டேட் ஆகிட்டே இருக்குது. நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் என்ன கை மட்டும் மேலே மட்டும்தான் வளையுதோ தவிர கீழே வந்து ஒன்றுமே ஆக மாட்டேங்குது. சரி, ஓகே, பரவாயில்ல. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ஹென் பார்பி பார்ப்போம். ஹென் எப்படி இருக்காருன்னு பார்த்து சொல்லுங்கள். ரொம்பவே வெயிட்டாக இருக்கும் ஹென்னு. சூப்பராக இருக்குது. நல்ல குவாலிட்டி. தலையெல்லாம் நல்லா அசைக்குது. பார்பி குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக நல்லாவும் இருக்குது. ஆனால் என்ன கால் வந்து அசைவே அசையாது. ஹிப்புக்கு கீழே அதுக்கு ஒன்றுமே இல்லை. அப்படியே நின்றுட்டே தான் இருக்கும். அதுதான் ஒன்று. எனக்கு இது வச்சு யூஸே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நான் இதை ரிட்டர்ன் பண்ணலான்ட்டு இருக்கேன். இப்போது நம்ம போய் ஷாப்பில் போய் அவங்கக்கிட்ட மறுபடியும் இதை போய் ரிட்டர்ன் பண்ணிட்டு வந்துடலாம். ஏன்னா எனக்கு ஷோ பண்ணும்போதெல்லாம் உட்காரணும், பிடிக்கணும். அதனால எனக்கு இது வேண்டாம். நான் ரிட்டர்ன் பண்ணிடுவேன். வாங்க நம்ம ஷாப்புக்குள்ளே போவோம். இப்போ தான் இதுதான் ஷாப்பு. சூப்பராக இருக்கும். எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லா டால்ஸுமே அவங்கக்கிட்ட அவைலபிள். அவர் பார்த்திங்கன்னா கார் வச்சுருக்காங்க. ஜேசிபி எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தனித்தனியாக சொல்கிறத விட அங்கே போய் பார்த்தா தான் அவ்வளோ அழகாக. டெடி பார்த்திங்கன்னா ரெட் கலரில் அவ்வளோ சூப்பராக இருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா பார்பி தான் நம்ம எல்லா டிஃப்ரெண்ட் டைப்பில் பார்பி தான் அங்கே வச்சுருக்காங்க. ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது பார்த்திங்களா? இப்போ இந்த பார்பி தான் நான் செலெக்ஷன் பண்ணி எடுக்க போகிறேன். அது நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா ஆட்டோ. இது எல்லாமே நான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஒவ்வொரு ஷோ போடும்போது இது எல்லாமே நான் எடுப்பேன். இந்த 3 பார்பியுமே க்யூட்டாக அவ்வளோ அழகாக இருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது. நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. காலும் நல்லா ரொட்டேட் ஆகுது. நான் பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து குட்டீஸ் பேபிஸ் வச்சு விளையாடுற பொம்மை. எல்லாமே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வாங்கின பார்பி பார்த்துருவோமா? இதுதான் போய் நான் ரிட்டன் மாற்றிட்டு வந்த பார்பி. ரொம்பவே க்யூட்டாக இருக்குது ஹென் பார்பி. நல்லா உட்காருது கீழே. ஆனால் என்ன, பார்பி வந்து இந்த ஹென்னு வந்து ரொம்பவே லைட் வெயிட்டாக இருக்குது. அதோடைய குவாலிட்டி இல்லை. இருந்தாலும் நம்ம ஷோக்கு இது தேவைங்கிறனால வாங்கிட்டு வந்துட்டேன். இது இருந்தாலுமே அதே மாதிரி தான் இருக்குது சேம்.
ஆனால் வெயிட் இல்லை. சரி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம கேர்ள் பார்ப்போம் பார்பியை. இந்த பார்பி பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து அசைக்காது. கை மட்டும்தான் மேலே மட்டும்தான் அசைக்குமோ தவிர காலெல்லாம் அப்படியே ஸ்டிப்பாகவே தான் இருக்கும். ஒன்றுமே ஆகாது. அந்த ஹென் மாதிரியே தான் இதுவும். இருந்தாலும் ஓகே, மேனேஜ் பண்ணி நம்ம ஷோவுக்கு அப்படியே இவங்க ஒரு கதைக்கு வந்துட்டு போகிற மாதிரி பார்த்துக்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.